ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிகே குக்கிங் சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் சத்து மாவு வச்சு ஒரு ஹெல்த்தி ரெசிபி பார்க்க போகிறோம். தேங்காவும் சத்து மாவு வச்சு. இப்போ வந்து ஒரு கப்பு சத்து மாவு, ஒரு கப்பு தேங்காய் துருவுனது. இது அப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் ஒரு கப் சத்து மாவு போட்டு நல்லா சுடு தண்ணி வந்து வெதுன்னு காய வச்சு அதையும் தண்ணியும் வார்ம் பண்ணி அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கை வச்சு பிணையிற அளவுக்கு லைட்டான சூடில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா உதிரியாக புட்டு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு விட்டுடலாம். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். அதே பிசைஞ்சிட்டு இதில் வந்து வெல்லம், தினை, இந்த மாதிரி கேழ்வரகு நல்லா ஃபுல்லாக இதில் வந்து அதுலேயே ஃபுல்லாகவே எல்லாமே இருக்கும். இது வந்து ஒரு குட் ஃபார் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இப்போ ஒரு இது வந்து நான் இட்லி பானையில் தான் வைக்க போகிறேன். குக்கரில், அதாவது புட்டு மேக்கரில் வைக்கல, இட்லி பானையில் ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு பிளேட் போட்டு தேங்காய் துருவல் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் புட்டு மாவு, அதாவது சத்து புட்டு மாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி லேயராக தேங்காயும் சத்து மாவையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து சீக்கிரம் குக் ஆயிரும். ஈவினிங் டைமில் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க லைக் பண்ணுவாங்க, குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.